என்னடா சொல்கிறீங்க? அன்லிமிட்டெட் பிரியாணியா? அது நம்ம ஈரோட்லையா? ரீசெண்டாக நம்ம இன்ஃபார்மர் கால் பண்ணி அஜய் ஈரோட்டில் அன்லிமிட்டெட் பிரியாணி தராங்க அப்படின்னு சொன்னீங்க. நம்ம எங்கே வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா அம்மா ஊஞ்சோர் பிரியாணி தாங்க வந்திருந்தோம். அன்லிமிட்டெட் பிரியாணின்னு சொன்னீங்க, வீட்டில் இருக்கிற கொண்டாலாம் தூக்கிட்டு வந்துட்டேங்க. ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீட்டாகவே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் டேபிள் இலையை போட்டு உட்காந்துச்சு, தண்ணி தெளிச்சுட்டு இன்னைக்கு ஒரு புடி இருக்குன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அண்ணா பிரியாணி கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. பிரியாணி கொண்டு வரும்போதே நமக்கு டெம்ட் ஆகிடுச்சு. சீக்கிரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நானும் கையில் வாங்கி வச்சுட்டேன். பிரியாணி ரைஸ் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பிரியாணி வந்து இலையில கொட்டி நம்ம டேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சிக்கன் பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சுங்க. லெக் பீஸோட மாட்டியிருக்கு. ரைஸ் எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மைல்டான ஃப்ளேவரில் சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் பார்த்தீங்கன்னா செமையாக குக்காக இருந்துச்சுங்க. சிக்கன் பீஸோட வச்சு ஒரு பைட் போனோம், செம்மையாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு சைடிஷாக என்ன வாங்கியிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பள்ளிப்பாளையம் வாங்கியிருந்தோம். வாங்கின சிக்கன் பள்ளிப்பாளையத்தையும் பிரியாணிக்குள்ள போட்டு சிக்கன் பீஸையும் போட்டு குழம்பையும் ஊற்றி பெரிய பைட்டாக போன வச்சுக்கோங்களேன், வேறு லெவலுங்க. கடையோட லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நாமளும் பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். பாய்.